ஹாய் கைஸ் வெல்கம் டு ஆன்சரகல் சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து வீட்டில் வந்து வாஷிங் மிஷின் வந்து ரிப்பேர் ஆகிடுச்சு. ஸோ புதுசு வாங்கலாம், அதுவும் வாங்கி 10 இயர்ஸ் ஆகிடுச்சு. அதனால் வந்து புதுசாகவே மாற்றிடலான்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து ரிலையன்ஸ் டிஜிட்டலுக்கு தான் வந்திருக்கோம். ஸோ வாங்க போய் நிறைய மாடல்ஸ் வந்து பார்த்துட்டு இப்போது எந்த மாடல் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நல்லா தெளிவாக கேட்டு நம்ம வந்து வாங்கலாம். அது போக இதோட டெமோ வந்து ஃபுல்லாகவே இந்த வீடியோவில் அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ கண்டிப்பாக பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வாங்கியிருக்க வாஷிங் மிஷினில் வந்து வெள்ளாவி, அதாவது ஸ்டீம்லேயே நம்ம வந்து துவைச்சிக்கலாம். அது போக ஒயிட் ட்ரெஸ்ஸு, குழந்தைங்க ட்ரெஸ்ஸு இதெல்லாம் வந்து நம்ம வந்து வாஷ் பண்ணுறதுக்கு தனியாக ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. வீட்டில் பெரியவங்க இருக்காங்க அப்படின்னா அவங்களோட ட்ரெஸ்ஸை வந்து சுடுதண்ணியில் துவைக்கணும்னு நம்ம வந்து ஃபீல் பண்ணுவோம். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து 2 டேப் வந்து நம்ம கனெக்ட் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. பட் இதில் வந்து அந்த மாதிரி கிடையாது. நியூ ஃபீச்சர்ஸ் வந்து இதில் வந்து நிறைய வச்சுருக்காங்க. ஸோ வாங்க எப்படின்னு ஃபுல் டீட்டெயிலாக பார்க்கலாம். ஹலோ வணக்கம் மேடம். நாங்கள் ஐஎஃபிலேருந்து ஐஎஃபி சர்வீஸ்க்காக வந்திருக்கோம். என் பேர் விக்னேஷ். உங்களுக்கு சர்வீஸ் கொடுக்க டெமோ கொடுக்க நாங்கள் தான் வந்திருக்கோம். உங்கள் மிஷினை இப்போ நாங்கள் பிரித்து இன்ஸ்டால் பண்ணிட்டோம். மிஷின் மேலே எந்த ஒரு டென்டோ டேமேஜஸோ, மிஷினில் எந்த ஒரு டேமேஜஸோ இல்லை. மிஷினை நாங்கள் எப்படி இன்ஸ்டால் பண்ணுறோன்ற மாதிரி ப்ளக் மாட்டியாச்சு. ப்ளக் மாட்டுறதுக்கு 16 ஆம்ப்ஸ் உங்களுக்கு ப்ளக் வேணும். ப்ளக் மாட்டியாச்சு. எர்த்திங் செக் பண்ணிட்டோம். எர்த்திங் ப்ராப்பராக இருக்குது, நோ இஷ்யூஸ். வாட்டர் ப்ரெஷர் செக் பண்ணிட்டோம். வாட்டர் ப்ரெஷரில் மேஜிக் அடாப்டர் போட்டு வாட்டர் நம்ம சப்ளை கொடுத்துட்டோம். வாட்டர் சப்ளை நல்லா இருக்குது, நோ ப்ராப்ளம். இப்போ நீங்கள் இந்த மிஷின் வாங்கியிருக்கீங்க. டாப் லோடில் இதுதான் ஐஎஃபியில் பெஸ்ட் மாடல். இது உங்களுக்கு நல்ல சர்வீஸ் இருக்கும், நல்லபடியான மிஷின் வாஷ் குவாலிட்டி இருக்கும். நீங்கள் மிஷின் பற்றி எந்த ஒரு ப்ராப்ளம் இல்லை, மிஷின் நல்லா இருக்குது. நான் உங்களுக்கு இப்போ மிஷினோட ஃபியூச்சர்ஸ் எல்லாமே சொல்லிடுறேன். மிஷினில் இப்போ மேலே ஒரு கவர் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து மிஷினோட ஃபியூச்சர்ஸ் எல்லாமே சொல்லியிருக்காங்க. இப்போ நான் உங்களுக்கு ஒரு ஃபியூச்சராக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இது வந்து நம்ம லிண்ட் ஃபில்டர் அப்படின்னு சொல்லுவோம். முன்னாடி இந்த லிண்ட் ஃபில்டர் சின்னதாக இருக்கும். இப்போ இருக்க லிண்ட் ஃபில்டர் எல்லாமே எக்ஸ்ட்ரா லார்ஜ் லிண்ட் ஃபில்டர் அப்படின்னு சொல்லுவோம். லிண்ட்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம மிஷின் கேட்கும்போது மிஷினில் இருக்க நூல்லாம் தனித்தனியாக பிரிஞ்சு வரும். அந்த நூல் பிரிஞ்சு வரதை வந்துட்டு மிஷின்குள்ளே இருக்கிறப்போ அந்த நூலை மட்டும் தனியாக ஃபில்டர் பண்ணி வைக்கிறதுக்காக இது லிண்ட் ஃபில்டர் அப்படின்றத வச்சுருக்கோம். அதுவும் இல்லாமல் வாஷிங் மிஷினை நம்ம ஒரு தடவை வீடு சுத்தம் பண்ணும்போது நவுத்த முடியாது, தூக்க முடியாது, வெயிட்டான பொருள் அப்படின்றதுனால மிஷினில் இன்பில்டடாக நம்ம வந்து ட்ராலி கொடுத்துருக்கோம். அந்த ட்ராலினால நீங்கள் லைட்டாக மிஷினை மூவ் பண்ணாலே போதும், ஹேண்ட்லிங் ஃப்ரீயாக இருக்கும், நீங்கள் ஈஸியாக மூவ் பண்ணிக்கலாம். சில பேர் வீட்டில் மாடியில் மிஷினை வச்சு யூஸ் பண்ணுவாங்க. அப்போ வந்து உங்களுக்கு வாட்டர் ப்ரெஷர் கம்மியாக இருக்கும். வாட்டர் ப்ரெஷர் கம்மியாக இருக்கிறதுனால வாஷிங் டைம் உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகும். அப்படி நடக்கக்கூடாது அப்படின்றதுக்காக லோ ப்ரெஷர் வாட்டர் ஃபில்லிங் அப்படின்ற ஃபியூச்சரும் கொடுத்துருக்காங்க. ஆட்டோ ரீஸ்டார்ட் அப்படின்றத கொடுத்துருப்பாங்க. இப்போ நம்ம வாஷிங் மிஷினில் எந்த ப்ரோக்ராம் வச்சோம்னாலும் வாஷிங் ப்ரோக்ராமில் ஒரு வாஷிங் 2 ரின்ஸ் சைக்கிள் இருக்கும். இது டோட்டலாக கம்ப்ளீட் ஆகிறதுக்கு 1.5 ஹவர்ஸ் ஆகும். 1.5 ஹவர்ஸ் நம்ம மிஷின் ரன் பண்ணிட்டு இருக்கும்போது ப்ராப்பர் சப்ளை இருந்தால் பரவாயில்ல. இப்போ 45 மினிட்ஸ் முடிஞ்சிருச்சு, மிஷின் சப்ளை இல்லை, நம்ம வீட்டில் பவர் கட் ஆகிடுச்சு அப்படின்னா திரும்ப 1.5 ஹவர் ஓடுமா அப்படின்னு கேட்டால் ஓடாது. நீங்கள் அப்படியே மிஷினை விட்டுட்டீங்க அப்படின்னா கரண்ட் வந்ததுக்கப்புறம் மிஷினாகவே ஆட்டோ ரீஸ்டார்ட் பண்ணி எந்த இடத்துல நின்றுச்சோ அந்த இடத்துலேருந்தே மிஷின் ரன் ஆக ஆரம்பிச்சிடும். ஆட்டோ இம்பேலன்ஸ் கண்ட்ரோல் அப்படின்னு ஒரு ப்ரோக்ராம் இருக்குது. ஆட்டோ இம்பேலன்ஸ் என்னென்னா, மிஷினுக்குள்ளே நம்ம ஏதோ ஒரு பொருளை போட்டுட்டோம், நம்ம மாறுதலாக ஏதோ ஒரு காயினோ பிளேடோ இல்லை ஏதோ ஒரு ஹெவியான பொருள் போட்டுட்டோம் அப்படின்னா மிஷினோட ட்ரம் வந்துட்டு அதோட சென்ட்ரிசிட்டிலேருந்து அவாய்ட் ஆகும்போது, ப்ரிவெண்ட் ஆகும்போது அது எப்போ எசன்ட்ரிசிட்டியாக மாறுதோ அப்போ சேஃப்டி சுவிட்ச்னு ஒரு சுவிட்ச் இருக்கும். அந்த சுவிட்சில் பட்டு ஆட்டோ இம்பேலன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு எரர் காமிச்சு மிஷின் ஸ்டாப் ஆயிரும். அடுத்த வோல்டேஜ் ப்ரொடக்ஷன் கொடுத்துருக்கோம். இப்போ நம்ம வீட்டில் எல்லாத்துலேயுமே வந்து 220 240 வரும். சில நேரம் ஹை ஃப்ளக்சுவேஷன், லோ ஃப்ளக்சுவேஷன் அப்படின்றதுனால 240க்கு கீழேயோ 240க்கு மேலேயோ போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நம்ம மிஷினை டிசைன் பண்ணியிருக்கிறது வந்து 135 to 270 வோல்டேஜஸ்க்கு நம்ம டிசைன் பண்ணியிருக்கோம். அதாவது 135லேருந்து 270 வரைக்கும் எந்த வோல்டேஜ் இருந்தாலும் நம்ம மிஷின் ரன் ஆகும். அதுதான் வோல்டேஜ் ப்ரொடக்ஷன் அப்படின்றத நமக்கு சொல்கிறாங்க. நம்ம வோல்டேஜ் ரன் ஆகுது, நம்ம ஸ்டெபிலைசர் அதெல்லாம் போட்டு யூஸ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா மிஷினோட லைஃப் நல்லாயிருக்கும். ஆட்டோ டயக்னைஸ் அப்படிங்கிறாங்க. நம்ம மிஷினில் ஒரு ப்ராப்ளம், பழைய மிஷினில் என்ன பண்ணுவோம், மிஷினில் ஒரு ப்ராப்ளம்னா ஒரு இதாக கண்டுபிடிப்பாங்க, என்ன பிரச்சனை எங்கே இருக்கும் அப்படின்றத பார்ப்பாங்க. இந்த மிஷினில் நீங்கள் எந்த ப்ராப்ளமும் நீங்கள் மிஷினை திறந்து பார்க்கணுன்ற தேவையே இல்லை. மிஷினை நீங்கள் போட்டிங்கனாலே என்ன ப்ராப்ளம் அப்படின்றத உங்களுக்கு டிஸ்பிளேல வந்துடும். அதை வச்சு நீங்கள் ரன் பண்ணிக்கலாம். இது வந்து பவர்டு பை ஏஐ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏஐ அப்படின்னா ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ நம்ம மிஷினில் வந்துட்டு 5 துணி போட்டிருக்கோம், 1 மணி நேரம் துவைக்கணுமா, எவ்வளோ தண்ணி ஊற்றுறது, எவ்வளோ சோப் தூள் போடுறது, அந்த மாதிரி நீங்கள் எதை பற்றியுமே கவலைப்பட தேவையில்லை. மிஷினுக்குள்ளே இருக்க சென்சார் எல்லாமே ஏஐ நாங்கள் வந்து டீச் பண்ணி வச்சுருப்போம், நாங்கள் ப்ரோக்ராம் பண்ணியிருப்போம். நீங்கள் மிஷினுக்குள்ளே துணியை மட்டும் போட்டுட்டீங்க, ரன் பண்ணிங்கன்னா போதும். மிஷினாகவே சென்ஸ் பண்ணி, ஏஐ அப்படின்றது ஒரு மனுஷனோட மூளை மாதிரி, அதுவே சென்ஸ் பண்ணி இதுக்கு என்ன தேவை, எது தேவையில்லை, எந்த டிகிரி வைக்கணும், எந்த டெம்பரேச்சர் இருக்கணும், எவ்வளோ தண்ணி வேணும், எவ்வளோ சோப்பு வேணும், எவ்வளோ நேரம் ரன் பண்ணணும் அப்படின்றத ஏஐ முடிவு பண்ணி ஏஐ ரன் பண்ண ஆரம்பிச்சிடும். இதுதான் மேடம். இப்போ மிஷினோட ஃபியூச்சர்ஸ் நம்ம பார்த்தாச்சு. மிஷினில் இருக்க ப்ரோக்ராம்ஸ்லாம் நம்ம பார்த்துடலாம். இப்போ நீங்கள் மிஷினை ஆன் பண்ணுறீங்கன்னா இதுதான் உங்களுக்கு ஆன் பட்டன். ஆன் பண்ணோன்னே ஏஐ அப்படின்னு வரும். இதுதான் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் அப்படின்னு நம்ம சொல்கிறது. பவர் பட்டன் நீங்கள் கிளிக் பண்ணோன்னே இதுதான் உங்களுக்கு ப்ரோக்ராம் பட்டன். இப்போ உங்களுக்கு இந்த மிஷினில் 6 ப்ரோக்ராம் இருக்குது. இந்த 6 ப்ரோக்ராமும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு ப்ரோக்ராம் வந்து மிக்சடு டெய்லி அப்படின்னு சொல்லுவோம். இப்போ நம்ம வீட்டில் வந்துட்டு இப்போது ஒரு ஜென்ஸ் இருந்தாங்க அப்படின்னா ஒரு காட்டன் ஷர்ட், காட்டன் பேண்ட் போடுவாங்க, ஜீன்ஸ் பேண்ட் போடுவாங்க, டிஷர்ட் ட்ராக் போடுவாங்க, எலாஸ்டிக் ஐட்டம். குழந்தைங்க இருந்தாங்கன்னா குழந்தைங்களோட யூனிஃபார்ம் போடுவோம், சாரீஸ் போடுவோம். இந்த மாதிரி அப்போ வந்து காட்டன்,
பனியன் கிளாத் அந்த மாதிரி எல்லா கிளாத்தஸும் மிக்ஸ் ஆகிருக்கும் போது வந்து மிக்சடு அப்படின்ற ப்ரோக்ராம் நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா எல்லா துணியும் நம்ம போட்டுக்கிட்டு யூஸ் பண்ணுறது தான் மிக்சடு டெய்லி. நம்ம டெய்லி யூஸ் பண்ணுறது மிக்சடாக இருக்கும் அப்படின்றதுனால இந்த ப்ரோக்ராம். ஸ்மார்ட் சென்ஸ் அப்படின்றது ஏஐ ப்ரோக்ராம். இந்த ஸ்மார்ட் சென்ஸில் வச்சுட்டிங்க அப்படின்னா மிஷினுக்குள்ளே நீங்கள் துணியை போட்டுட்டு சோப்பு லிக்விட் போட்டுட்டீங்க அப்படின்னா அதை பற்றி கவலைப்பட தேவையில்லை. மிஷினாகவே ஏஐ சென்ஸ் பண்ணி உங்களுக்கு என்னென்ன வேணும் எது வேணும் அப்படின்ற சென்ஸ் பண்ணி மிஷின் பார்த்துவோம். எக்ஸ்பிரஸ் 30 அப்படின்ற ப்ரோக்ராம். எக்ஸ்பிரஸ் 30 அப்படின்றதுல வந்துட்டு 30 நிமிஷத்தில் உங்களுக்கு மிஷினில் துணியை வந்து துவைச்சி கொடுத்துரும். இதில் வந்து ஒரு வாஷ் சைக்கிள் ஒரு ரின் சைக்கிள் இது ரெண்டும் எடுத்துக்கும். மீதி எல்லா ப்ரோக்ராம்லையும் ஒரு வாஷ் சைக்கிள் 2 ரின் சைக்கிள் ஒரு ஸ்பின் சைக்கிள் எடுத்துக்கும். இப்போ உங்களுக்கு எக்ஸ்பிரஸ் வாஷில் போட்டிருக்கீங்க அப்படின்றது நீங்கள் எப்போ போடலாம் அப்படின்னா, இப்போது ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறீங்க, ஒரு 1 hour 2 hour தான் ஸ்பெண்ட் பண்ணியிருக்கீங்க, இல்லை துணி ஒன்றும் அழுக்காகலை, கொடியில் போட்டிருந்த துணி கீழே விழுந்துருச்சு, கபோர்டில் ரொம்ப நாளாக வச்சுருந்த துணி அதை எடுத்து போட எனக்கு முடியலை அப்படின்றப்போ 30 minutes வந்து நீங்கள் வாஷ் பண்ணி ரின்ஸ் பண்ணிக்கலாம். இதுக்காக தான் எக்ஸ்பிரஸ் அப்படின்ற சைக்கிள். அடுத்த ஜீன்ஸுன்றது வந்து நம்ம எல்லா ஹெவி கிளாத்ஸுக்கும் நம்ம யூஸ் பண்ணலாம். ஹெவி கிளாத் அப்படின்னு சொல்லும்போது நம்மளோட பெட்ஷீட்டு, ஜீன்ஸ் பேண்ட்டு, ஜர்கின்ஸ் இந்த மாதிரி காட்டன் எல்லாமே திக்னஸாக இருக்க எல்லா மெட்டீரியலுக்குமே நம்ம ஜீன்ஸ் அப்படின்ற ப்ரோக்ராம் யூஸ் பண்ணிக்கலாம். டெலிகேட்ஸ் அப்படின்றது வந்துட்டு நம்ம சில சாரியில் ஸ்டோன் ஒர்க்ஸ் பண்ணியிருப்பாங்க, ஆரி ஒர்க் அந்த மாதிரி ஒர்க்லாம் பண்ணுற சாரீஸ் அந்த மாதிரி யூஸ் பண்ணுற சிந்தட்டிக் எல்லாத்துக்குமே நம்ம டெலிகேட் அப்படின்ற ப்ரோக்ராம் வச்சு ரன் பண்ணுவோம். ஸ்பின் அப்படின்ற ப்ரோக்ராம் என்னன்னா ஒரு புழுந்து மட்டும் கொடுக்கறதுக்கு துணியை வந்து வெளியே காய போட்டிருப்பீங்க, தண்ணி பட்டிருக்கும், மழை தண்ணி பட்டிருக்கப்போ அதை வந்து நீங்கள் ஃபுல்லாக துவைக்கணும் அப்படின்ற தேவையில்லை. அப்படியே துணி எடுத்து வந்து புழுந்து மட்டும் எடுத்துக்கலாம். இந்த ப்ரோக்ராம் மாற்றுறதுக்கு நீங்கள் ப்ரோக்ராம் பட்டனை மட்டும் நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா போதும். ஆட்டோமேட்டிக்காக மிஷின் நீங்கள் ஆன் பண்ணோன்னே உங்களுக்கு எந்த ஒரு ப்ராப்ளமும் இருக்கக்கூடாது அப்படின்றதுனால ஸ்மார்ட் சென்ஸில் இருக்கும். நீங்கள் இந்த ப்ரோக்ராம் பட்டன் ப்ரெஸ் பண்ண ப்ரோக்ராம் மாறும். நீங்கள் எந்த ப்ரோக்ராமில் வைக்கிறீங்களோ அந்த ப்ரோக்ராமில் வச்சு ஸ்டார்ட் கொடுத்தீங்க அப்படின்னா மிஷின் ரன் ஆகிடும். வாட்டர் லெவலில் நம்ம வாட்டர் லெவல் எதுவுமே நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ண வேணும். மிஷினே அட்ஜஸ்ட் பண்ணிக்கும். அதுக்கு எவ்வளோ வாட்டர் தேவை அப்படின்றது மிஷினே அட்ஜஸ்ட் பண்ணிக்கும். அதில் நீங்கள் எதுவுமே பண்ண தேவையில்லை. எந்த ப்ரோக்ராம் அப்படின்றத மட்டும் சூஸ் பண்ணிட்டு நீங்கள் ஸ்டார்ட்ன்றதை கொடுத்துட்டு அதுக்கு முன்னாடியே துணியை போட்டுட்டு லிக்விட் லோட் பண்ணிட்டீங்க அப்படின்னா போய் மிஷினே எடுத்துக்கும். இதுதான் மேடம் இந்த மிஷினில் உள்ளது. இப்போது இந்த 2 ஸ்டீம் மாதிரி ஒரு பட்டன் இருக்குல்ல, இந்த 2 ப்ரோக்ராமில் மட்டும் ஸ்டீம் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸ்டீம் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா அந்த ப்ரோக்ராமில் நம்ம வச்சுட்டு இந்த பட்டனை 2 தடவை ப்ரெஸ் பண்ணணும். ஸ்டீம் அப்படின்ற 2 தடவை ப்ரெஸ் பண்ணால் ஆன் ஆகிடும். இப்போ வந்து நார்மலாக இருக்குது, நீங்கள் நார்மலாக ரன் பண்ணிங்கன்னா நார்மலாக மிஷின் ரன் ஆகும். ஒரு தடவை ப்ரெஸ் பண்ணீங்க அப்படின்னா ஹாட் வாட்டரில் மிஷின் ரன் ஆகும். அதாவது சுடுதண்ணியில் மிஷினை வந்து சுடுதண்ணியாக்கி அதுக்கப்புறம் அதில் துவைக்கிறது. இது 2 தடவை ப்ரெஸ் பண்ணீங்க அப்படின்னா ஸ்டீம் வாஷ் ஒரு தடவை பண்ணி கொடுத்துரும். இதுதான் மேடம் இதில் உள்ளது. அதே மாதிரி இப்போது நீங்கள் இப்போ மிஷின் இருக்குது நார்மலாக உங்களுக்கு எனக்கு வந்து மிஷினை வந்து துவைச்சி மட்டும் கொடுத்தா போதும், நான் புழிஞ்சு அலசிக்கிறேன் அப்படின்னா நீங்கள் இங்கே இருக்க ப்ரோக்ராம்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து வாஷ் அப்படின்ற ப்ரோக்ராம். மிஷினை எனக்கு துவைச்சா மட்டும் போதும், துணியை துவைச்சி மட்டும் நான் எடுத்துக்கிறேன், அலசுறது புளியறது நான் புழிஞ்சிக்கிறேன் அப்படின்றப்ப யூஸ் பண்ணிக்கலாம். நான் மிஷினை துவைச்சிக்கிறேன், எனக்கு புழிஞ்சு மட்டும் கொடுத்து எனக்கு அலசி மட்டும் கொடுத்தா போதும் அப்படின்னா ரின்ஸ்ன்றது யூஸ் பண்ணி கையில் துவைச்சிட்டு நம்ம உள்ளே போட்டு அலசி மட்டும் கொடுக்கலாம். அதே எனக்கு நான் வந்து துவைச்சிட்டேன் அலசிட்டேன் எனக்கு புழிஞ்சா மட்டும் போதும் அப்படின்னா இங்கே இருக்க ஸ்பின் ப்ரோக்ராம் நீங்கள் ரன் பண்ணிக்கலாம். டெம்பரேச்சரில் ஒன்று வந்து ஹாட், இன்னொன்று ஸ்டீம். உங்களுக்கு நான் சொன்ன மாதிரி ஹாட்ன்றது வந்து சுடுதண்ணியில் துவைக்கிறது, ஸ்டீம்ன்றது ஆவியில் துவைக்கிறது. இந்த 1 2 3 4 அப்படின்றது வாட்டர் லெவல். இந்த ப்ரோக்ராம் நீங்கள் வைக்கும்போது அதுவாகவே செட் ஆகிடும். சில நேரத்தில் நீங்கள் வந்து யோசிப்பீங்க ஒரே ஒரு சட்டை தான் இருக்குது, இதுக்கு இவ்வளோ தண்ணி தேவையா அப்படின்ற டைமில் மட்டும் நீங்கள் இதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். 1 or 2 or 3 or 4 அப்படின்ட்டு இது. அப்புறம் இந்த குழந்தைங்களாம் இருக்காங்க, மிஷின் ரன் ஆகிட்டு இருக்கும்போது குழந்தைங்க வந்து எதுவும் பட்டன் ப்ரெஸ் பண்ணிடுவாங்க, அவங்க எதுவும் ப்ரெஸ் பண்ணி மிஷினை ஸ்டாப் பண்ணிடக்கூடாது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மிஷினில் துணியை போட்டுட்டு மிஷினை ஆன் பண்ணிவிட்டு மிஷின் ரன் ஆகிட்டு இருக்கும்போது இந்த 2 பட்டனையும் லாங் ப்ரெஸ் பண்ணுங்கள். இந்த 2 பட்டனையும் லாங் ப்ரெஸ் பண்ணீங்க லாக் ஆகிடும். நீங்கள் திரும்பியும் நீங்கள் லாங் ப்ரெஸ் பண்ணீங்க அப்படின்னா ரிலீஸ் ஆகிடும். லாக் ஆயிரும்னா நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். லாக் ஆகினா நீங்கள் ஓப்பன் பண்ணலாம். இந்த நீங்கள் எது ப்ரெஸ் பண்ணாலும் அதுக்கப்புறம் ஒர்க் ஆகாது. மிஷின் அந்த ப்ரோக்ராம் எண்ட் ஆயிடுச்சு அப்படின்னா அதுவும் எண்ட் ஆகிடும். சப்போஸ் எண்ட் ஆகலை, நீங்கள் நடுப்பறையே வந்து ஏதோ ஒன்று சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னா திரும்ப நீங்கள் லாங் ப்ரெஸ் பண்ணீங்க அப்படின்னா ரிலீஸ் ஆகிடும். இவ்வளோதான் மேடம் மிஷின் பற்றி. உங்களுக்கு வேறு எதாவது டவுட்ஸ் இருக்கா? இல்லை, அதான் இது வந்து மெயினாக நான் எதுக்கு வாங்கினேன்னா பசங்களுக்கு அந்த ஒயிட் கலர் யூனிஃபார்ம் போடுறோம் இல்லையா, அது வந்து தனியாக தான் நான் ஊற வச்சு ப்ரெஷ் பண்ணி அதுக்கப்புறம் உள்ளே போடுவேன். இதில் வந்து இந்த ஸ்டீமு இந்த ஹாட் வாட்டர் அந்த இது இருக்கிறனால எனக்கு கொஞ்சம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்படிலாம் நீங்கள் போடுறப்போ நீங்கள் வந்து டெய்லி மிக்ஸில் போட்டுக்கலாம், இல்லை ஜீன்ஸில் போட்டுக்கலாம். ஜீன்ஸில் போட்டுக்கிட்டு நீங்கள் ஹாட் வாட்டரில் டெய்லி வாஷ் பண்ணுறதுனால ஹாட் வாட்டரில் யூஸ் பண்ணீங்க அப்படின்னாலே போதும். IFB எசென்சியல் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு 100% அழுக்கு வரதுக்கான வேலை இருக்காது. IFB எசென்சியலுக்கும் மித்த எசென்சியல்ஸுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் இருக்கும் அப்படின்னா IFB எசென்சியல் வந்து pH லெவல் கம்மி, இது வந்து ஃபோம் வந்து ரொம்ப கம்மியாக வரும். அதுவும் இல்லாமல் நம்ம எப்போதுமே லிக்விட் தான் யூஸ் பண்ணுவோம். வாட்டரில் சாலிபிலிட்டி இருக்கும். நம்ம ஒரு லிக்விட் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா அந்த லிக்விட் வந்து தண்ணியோட எவ்வளோ நேரத்தில் சீக்கிரமாக மெர்ஜ் ஆகுது அப்படின்றத பொறுத்து தான். இப்போ IFB லிக்விட் எடுத்திங்கன்னா அதோட டைமிங் ரொம்ப கம்மி. கெமிக்கல் வந்து வாட்டரோட டக்குன்னு மெர்ஜ் ஆகிறதுனால உங்களுக்கு மிஷினில் போன உடனேயே வாட்டரோட மிக்ஸ் ஆகிட்டு மெக்கானிக்கல் ஆக்ஷன் மூலிமா எல்லா கரையும் வெளியே போயிடும். இப்போ சட்டையில் இருக்க டேட்டர்ஸ் எல்லாம் போக வைக்கிறதுக்கு, கரையெல்லாம் போக வைக்கிறதுக்கு இது போகும். இப்போ காலரில் வந்து கரை படிக்கும் குழந்தைங்களுக்கு. காலரில் படிக்கிறது வந்து நம்ம கரண்ட், அது வந்து அழுக்குன்னு சொல்ல மாட்டோம், கரண்ட் சொல்லுவோம். அது வந்து நம்ம வாட்டரில் வந்துட்டு ஆயில் மாலிகூல்ஸ் இருக்கும். அந்த ஆயில் மாலிகூல்ஸ் வந்து நம்ம சட்டையோட காலரில் வந்து படிஞ்சு அந்த
தண்ணி கலரே எல்லாம் போயிடும். மாற்றிடும். அந்த ஆயில் மட்டும் அப்படியே ட்ரை ஆகி அது ஒரு கலராக இருக்கும். நம்ம அதுக்கு என்ன பண்ணுவோம், வீட்டில் ப்ரெஷ் வச்சு காலரில் தேய்ப்போம். அந்த மாதிரி தேய்க்கும் போது 1 or 2 months வந்துட்டு அந்த இடம் மட்டும் வேர் அண்ட் டேர் ஆகி அந்த இடம் மட்டும் பிஞ்சிடும். குழந்தைங்களால அதுக்கப்புறம் அதை யூஸ் பண்ண முடியாது, நம்மளால அதை யூஸ் பண்ண முடியாது. அந்த இடம் மட்டும் ஒரு சட்டையில் அழுக்காகிறதுனால அதை யூஸ் பண்ணாமல் இருக்கும். அதுக்கு வந்து ஐஎஃப்பியில் ஃபேபோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லிக்விட் இருக்குது. அந்த ஃபேபோன்ற லிக்விட் வந்து கம் மாதிரி இருக்கும். நீங்கள் அதை வந்துட்டு சட்டை ட்ரையாக சட்டை ஆங்கரில் இருக்கும்போது அதை எடுத்து வாஷ் பண்ணுறதுக்கு ஒரு 15 நிமிஷம் முன்னாடி ஃபேபோன்றதை அப்ளை பண்ணிவிட்டு இப்போ வச்சுருக்கீங்களா? வச்சுருக்கோம் மேடம். நாங்கள் காட்டுறீங்களா? காட்டுறோம் மேடம். அந்த மாதிரி அந்த ஃபேபோன்ற பொருளை எடுத்து சட்டையோட காலரில் அப்ளை பண்ணிவிட்டு அதை கொஞ்சம் நேரம் ஏர் ட்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கையால் சும்மா ஒரு ரப் பண்ணிவிட்டு மிஷினுக்குள்ளே போட்டிங்க அப்படின்னா 100% அது போடும். அதே மாதிரி குழந்தைங்களுக்கு ஒயிட் ஷர்ட் இருக்குது, ஒயிட் பேண்ட் இருக்குது அப்படின்னா குழந்தைங்க கிரவுண்டுக்கு போவாங்க, சின்ன குழந்தைங்க கீழே உட்காருவாங்க, கிளாஸஸில் போய் அழுக்காயிடும். லிமோ அப்படின்ற பவுடர் இருக்குது. அது வந்து நீங்கள் அந்த ஒயிட் ஷர்ட் போடும்போது மட்டும் 1 ஸ்பூன் போட்டிங்கன்னா போதும். கலரில் இருக்க பிரைட்னஸ் அப்படியே கொண்டு வந்து புது சட்டை மாதிரியே கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. அதுக்காக தான் நம்ம அந்த லிமோ யூஸ் பண்ணுறோம். எதுவும் டவுட்ஸ் இருக்கா உங்களுக்கு? இல்லை, அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. ரொம்ப அழகாக எடுத்து சொன்னீங்க. நான் கூட எதுவும் நம்மளுக்கு ஏற்கனவே வாஷிங் மிஷின் யூஸ் பண்ணனால லைட்டாக தான் சொல்லுவீங்கன்னு நினச்சேன். நல்லா எலாபரேட்டாக தெளிவாக சொல்லிட்டீங்க. ரொம்ப ரொம்ப தேங்க்யூ. கஸ்டமர் சர்வீஸ் நல்லா இருக்கணும்ல, அதுக்காக. ஓகே ஓகே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து சார் நம்மளுக்கு வந்து ரொம்ப அழகாக டெமோ கொடுத்தாங்க. இது உங்களுக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ வந்து நம்ம வாஷிங் மிஷினும் வாங்கியாச்சு, அது போக டெமோவும் நம்மளுக்கு கொடுத்துட்டாங்க. பட் இது வந்து எப்படி நம்ம ப்ராப்பராக யூஸ் பண்ணுறது, அது போக நம்ம வந்து எப்படி அழகாக மெயின்டைன் பண்ணுறது அப்படின்ற டிப்ஸும் நம்மளுக்கு வந்து நிறைய ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ வீடியோ லென்த்தாக போகுதுன்றதுனால நான் அந்த இதை வந்து நான் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். இது மாதிரியான யூஸ்ஃபுல்லான வீடியோவை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னா நம்மளோட வான்சிறைகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட்